ஹாய் எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு கிட்ஸுக்கான ட்ராயிங் தான் பண்ணுறோம். சரியா? ஸோ கிட்ஸுக்கான ட்ராயிங் அப்படின்னா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ட்ராயிங் தான் அது. இது ஒரு மங்கி ட்ராயிங் ட்ரா பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பேஸ்லைன் ட்ரா பண்ணிவிட்டு ஒரு ஓவல் ட்ரா பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் 2 சைடும் அதோட காது வரைஞ்சிருங்க. ஓகே, காது வரைஞ்சதுக்கப்புறம் அதை இந்த ஓவல் இங்கே அதோட ஹேர் பேட்டர்ன் மாதிரி மாற்றிக்கணும். ஸோ இது ரொம்ப ஈஸியான ஃபார்மில் தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள். ஒரு ஸ்டெப் நான் வரைஞ்சி முடித்தோடனே அதை பாஸ் பண்ணிவிட்டு ட்ரா பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதோட ஹேர் பேட்டர்ன் போட்டதுக்கப்புறம் அதை இந்த ஓவல் 2ஆக ஸ்ப்ளிட் பண்ணணும். லைட்டாக கர்வ் லைன் மாதிரி பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் அதோட வாய் வரைஞ்சிடணும். ஓகே, இதுவும் ஒரு கர்வ் லைன்ஸ் தான். சரியா? ஸோ 2 சைடில் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கிட்ஸே ஈஸியாக ட்ரா பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறமா அதோட ஐஸ்க்கு 2 சைடும் ஓவல் ட்ரா பண்ணிடலாம். ப்ராப்பராக இருக்கணும். எவ்வளோ கேப் விட்டு ட்ரா பண்ணுறன்றது கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஐபால் ட்ரா பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்லோவாக தான் போகும், ஃபாஸ்ட்டாகலாம் போகாது. அதுக்கப்புறம் நோஸ் வரையணும். எல்லாமே பார்த்திங்கன்னா கர்வ் லைன்ஸ் போட்டு தான் நம்ம பண்ணுறோம். 2 டாட் ட்ரா பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு ஃபேஸ் வரைஞ்சாச்சு. அதோட பாடி ஷேப் யூ மாதிரி ஸ்லாண்டிங்காக ட்ரா பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி ட்ரா பண்ணிடுங்க. ஸ்லாண்டிங்காக ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு அந்த லைனுக்கு பேரலாக அதோட கை வரையணும். அந்த யூக்கு பேரலாகவே இந்த ஹேண்டு, ஃபஸ்ட்டு ஒரு ஹேண்டு ஃபார்ம் மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா டீட்டெயில் அதுக்கப்புறமா ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது இன்னொரு கை ட்ரா பண்ணணும். இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருக்கும், கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஸோ இது ஒரு ஆரோவுக்கு போடுற மாதிரி லைன் தான். இது பெண்ட் பண்ணி போடணும் அந்த லைனை. ஸோ ட்ரா பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த ஒரு ஃபார்ம் போட்டிங்கன்னா அடுத்த ஃபார்ம் அதுக்கு பேரலல் லைன் தான். இதுக்கப்புறம் இந்த கால் வரையும் போது கையிலேருந்தே அந்த லைன் ஸ்டார்ட் ஆகி கீழே முடிஞ்சிடும். ஸோ இந்த இன்பிட்வீனில் இருக்கிற அந்த லைனை நீங்கள் எரேஸ் பண்ணிக்கணும். சரியா? ஸோ இதுவுமே ஒரு ஓவல் ஷேப் மாதிரி போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும் காலுமே. இப்போ தான் அந்த ஃபிங்கர்ஸோட பேட்டர்ன்ஸ் ட்ரா பண்ணுறோம். ஸோ இது மாதிரி ட்ரா பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு டைமே வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இது உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு மரக்கிளை வரையணும். மரக்கிளை வரைஞ்சிருங்க, பிரான்ச். ஸோ அது அதோட கையெல்லாம் மேலே கரெக்டாக டச்சாக இருக்கிற மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா குரங்குக்கு ஒரு வால் வரையணும். வால் வரைஞ்சால் தான் குரங்காயிரும் அது. சரியா? ஸோ வால் வரைஞ்சிருங்க. மிடில் கலர் செப்பரேட் பண்ணுறதுக்காக ஒரு ஹார்ட் ஷேப் மாதிரி போட்டுக்கோங்க. இது வெறும் கலர் செப்பரேஷனுக்காக தான் கொடுத்துருக்குறோம். இது ஒரு கார்ட்டூன் ஸ்டைலில் உள்ள மங்கி தான். இதுக்கப்புறம் நம்ம ஸ்கெட்சில் அவுட்லைன் பண்ணோம். ப்ராப்பராக அவுட்லைன் பண்ணோம், ஸ்கெட்ச் அவுட்லைன்.